டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து இந்த புது வெள்ளை மலை சாங் தானே ஞாபகம் வந்திருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஸ்னோலாம் பார்க்கும்போது இந்த பாட்டு தான் நான் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். நான் ஆல்ரெடி வந்து என்னோட ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்ட்டு. இது வந்து நான் கண்டினியூஸாக ஒரு 2 to 3 டேஸ்க்கு வந்து வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணேன். இது வந்து Jan 11th அன்றைக்கி நான் ஃபர்ஸ்ட் எடுத்தேன். அன்றைக்கி தான் வந்து ஸ்னோ வந்து அதுக்கு முன்னாடியே ஸ்னோ வந்துட்டு இருந்துச்சு. பட் எல்லாமே மழை வந்து கரைஞ்சிரும். பட் Jan 11th தான் வந்து பார்த்திங்கன்னா மிச்சிகன் எஸ்பெஷலாக நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஸ்னோ வந்து கண்டினியூஸாக வந்து அப்படியே இருந்தது. அதுவும் கீழே இந்த பாத்வேலலாம் கூட இந்த ஐஸ் மாதிரி தண்ணியிலலாம் ஐஸ் வந்து இதாகி ரொம்ப இதாக இருந்தது. நடக்கும்போதே பார்த்து நடக்கணும் அந்தளவுக்கு தான் இருந்தது. இப்போ தான் வந்து ரோடெல்லாம் ஒரு சில இதில் கிளியர் பண்ணிட்டு போனாங்க. நான் கரெக்டாக அதை வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு சில பாத்வேஸ்லாம் பார்த்திங்கன்னா உப்பு மாதிரி போடுவாங்க. ஏன்னா இந்த ஐஸ்லாம் கொஞ்சம் கரைஞ்சி போகிறதுக்கு. மற்ற இடத்துல டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த ரோடு இந்த பாத்வே மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. மரம்லாம் கூட ஃபுல்லாக வந்து ஐஸ் ஆகி அவ்வளோ வந்து நல்லா இருந்தது. Jan 11th அன்னைக்கு இருக்க ஸ்னோவில் ஓரளவுக்கு வந்து ஈஸியாக வந்து ரோட்லலாம் கார் வந்து போகிற மாதிரி தான் கிளியர் பண்ணியிருந்தாங்க. அந்தளவுக்கு ஐஸ் இல்லை, கொஞ்சமே ரொம்பவே நீட்டாக தான் இருந்துச்சு. நமக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சுதும் ஏதோ மழை பெஞ்சிருந்த ரோடு மாதிரி தான் இருக்குது. அதனால் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும் ஸ்னோவில். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால எங்களுக்கு வந்து நாங்கள் இன்னும் காரே எடுக்கல. நான் அந்த ஸ்னோவில் வந்து எப்படி போகிறது அப்படின்ட்டு கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் நான் முன்னாடி நாளே டெம்பரேச்சர்லாம் பார்த்து வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து திங்ஸ்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்த வீடியோ வந்து இது வந்து நான் ஒரு 10 o'clock அந்த மாதிரி மார்னிங் Jan 11th அன்னைக்கு எடுத்தேன். சரி வீட்டுக்கு அந்த சைடு எடுத்திருந்தேன். இந்த சைட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்னோவாக இருந்தது. அப்புறம் இந்த மழை பெஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகிடுச்சு. இந்த பாத்வேலாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து நைட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஸ்னோ ஸ்டாப் ஆன டைம்லேருந்தே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் வந்து வழுக்காது. இல்லைன்னா பார்த்திங்கன்னா கீழே ஒரு மாதிரி ஐஸாக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக கொஞ்சம் ஐஸாக தான் இருக்குது. நான் ஆல்ரெடி முன்னாடி கொஞ்சம் காமிச்சேன் இல்லையா, தண்ணி இருக்கும் போது கொஞ்சம் சுரண்டி பார்த்தா நமக்கு அந்த ஐஸ் வரும். அதனால் இந்த ஸ்னோலலாம் கொஞ்சம் பார்த்து தான் நடக்கணும். பெட்டர் வந்து இந்த மாதிரி ஐஸியாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஸ்னோ மேலேயே நடந்துட்டால் கூட தெரியாது. இந்த மாதிரி பாத்வேல நடக்கும்போது சம்டைம்ஸ் ஸ்லிப் ஆக வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா கீழெல்லாம் இந்த ஐஸாக தான் இருக்குது. ஸ்னோ என்ன தான் ஸ்னோ மேலே இருந்தாலும் ஐஸாக இருக்குது. கார்ஸ்லாம் வெளியே ஒரு சில கார்ஸ்லாம் வெளியே நிறுத்தியிருந்தாங்க. ஷெட்குள்ளே இருக்க கார்ஸ் மேலெலாம் வந்து ஸ்னோ கிடையாது. வெளியே நிறுத்தியிருந்த கார்ஸ் மேலாம் நல்லாவே வந்து ஸ்னோ இருந்தது. அதுவும் கீழெல்லாம் ரொம்பவே இந்த தண்ணிலாம் ஐஸாக இருந்துச்சு. அந்த சைடு ஆக்சுவலி ஒரு வண்டி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப எடுக்க முடியல என்னால் க்ளோஸ்அப்பில். அது அந்த சைடு நல்லாவே போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்னோ வந்துட்டுருக்கா. இது வந்து Jan 12th அன்றைக்கி நான் எடுத்தேன். Jan 12 வந்து ஈவினிங் ஒரு 4:30 இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலி பார்க்கல. ஆஃப்டர்நூன்லேயே ஸ்னோ போட்டுருந்துச்சு. நான் 2 o'clock வந்து பார்க்கும்போது ஸ்னோ இல்லை. சரி ஓகே இனிமேல் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து பார்த்தா அவ்வளோ ஸ்னோ. ஆக்சுவலி நேற்று வந்து ரொம்ப ஹெவி ஸ்னோவாக தான் இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க, நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால உங்களுக்கு வந்து இந்த ஸ்னோ எக்ஸைட்டடாக இருக்குது. ஒரு 2 to 3 டைம்ஸ் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து வெறுத்துரும். ஐயோ என்ன ஸ்னோ வந்துருச்சா, எங்கேயும் போக முடியல அப்படி தான் இருக்கும். எங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப அப்படி தான் இருந்தது. நான் வீட்டுக்கு இந்த சைடு வந்து ஸ்னோலாம் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைம் மாதிரி தான் வந்து இந்த சைடு எடுத்தேன். ஃபுல்லாக என்னமோ ஒரு ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி தான் இருந்தது. படத்துலலாம் பார்க்குறது நேரில் பார்க்குற மாதிரி அந்தளவுக்கு கார்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. பட் ஆனால் ரோடு ஃபுல்லாக அவ்வளோ ஸ்னோ. வெதர் ஃபோர்காஸ்ட் படி 2 to 7 சென்டிமீட்டர் ஸ்னோ வந்து வரும்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அது ஒரு 7 o'clock அந்த மாதிரி போகணும். திரும்பவும் ஒரு 7:30 அந்த மாதிரிலாம் திரும்பவும் வந்து பார்க்கும்போது திரும்பவும் ஸ்னோ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பாத்வேவே தெரியல. இந்த இடத்துல நான் எத்தனை தடவை வீடியோ காமிச்சிருக்கேன். ரோடு அந்த பக்கம் ரோடே தெரியல. அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்னோ வந்து கவர்ட் ஆகிடுச்சு. நானும் வீட்டுக்கு அந்த சைட் போயிட்டு நிறையா வீடியோ எடுக்கலாம், வண்டிலாம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தா செம்ம காற்று, செம்ம ஸ்னோ, ரொம்ப ஹெவி விண்டு வேறு இருந்ததுனால ஃபுல்லாக அந்த ட்ரீஸ்லாம் பார்த்திங்கனாலே ஃபுல்லாக ஸ்னோவில் கவர்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு குட்டி டாக் ஒன்று இருக்குது. அது செம்ம சைட்டு அந்த ஸ்னோவில். அதுக்கு இந்த ஸ்னோனா ரொம்ப பிடிக்கும் போல். அதனால் அது ஸ்னோவில் தான் செம்மையாக ஹாப்பியாக ஜாலியாக விளாண்டுட்டு இருந்துச்சு. நான் அடிக்கடி எனக்கு டைம் பாஸே இந்த டாகை 1 hour ஒன்ஸ் வந்து வெளியே கூட்டிகிட்டு வருவாங்க. அது வந்து விளாண்டுட்ருக்கோம். அது இந்த ஸ்னோ டைமில் சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து ஒரு 8 o'clock ஆகிடுச்சு. இன்னும் ஸ்னோ வந்து ஸ்டாப் ஆகலை. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 hours ஸ்னோ போட்டிருக்கு. பட் நைட்டில் ஓரளவுக்கு ரோடெல்லாம் கிளியர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். டேல எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நெக்ஸ்ட் டேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் ஈவினிங் தான் எடுத்தேன். மார்னிங்கில் தான் ஆக்சுவலி கொஞ்சம் ஸ்னோ இருந்துச்சு. என்னால் வெளியவே வர முடியல. செம்ம விண்டு. மார்னிங்கே கிளியர் பண்ணி தான் விட்டுருந்தாங்க. திரும்பவும் ஃபுல்லாக ஸ்னோ வந்து ஃபுல்லாக வந்து கவர்ட் ஆகிருந்தது. திரும்ப ஈவினிங் க்ளீன் பண்ணிட்டாங்க போல். இன்றைக்கி டெம்பரேச்சர் வந்து -12°C தான் இருந்தது. நாளைக்கு டெம்பரேச்சர் இன்னும் ரொம்ப மோசமாக போகிற மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்னோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஸ்னோ ஸ்டாப் ஆகிடுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அமெரிக்கா பற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.